ஹாய் ஹலோ வணக்கம். நீங்கள் கேட்டது 60 செகண்ட் ஸ்டேடியோ வித் மீ உங்கள் வீட்டு பையன் ஆர்ஜே முத்து. நேற்று மேட்ச் டெல்லி வர்சஸ் ராஜஸ்தான். டெல்லி பவுலர் செம்மையாக போட்டு பவுலிங் போட்டு 30 ரன்ஸில் வின் பண்ணி கொடுத்தாங்க. ஐஃபோன் 12 சீரிஸ் லான்ச் பண்ணுறாங்களாமா. என்னடா டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தா ரேட்டு தான். மற்றபடி என்ன டிஃப்ரென்ஸ்னு எனக்கு தெரியல. நீங்கள் கூகுள் வேலை பண்ணி கமெண்ட்டில் வேணால் லீவ் பண்ணிடுங்க. ஸ்ரீலங்காவோட லீடிங் ஸ்பின்னர் முத்தையா முரளிதரன் வாழ்க்கை வரலாற்றை விஜய் சேதுபதி வச்சு படமாக எடுக்கிறாங்களாமா. இதில் ஈழத்தமிழர்கள் வச்சு அரசியல் பண்ணுறீங்கன்னு கேஸ் வந்திருக்காமா. அப்போல்லாம் பண்ணல, நாங்கள் அரசியல்லாம் பண்ணல அப்படின்னு ப்ரொடக்ஷன் டீம்லேருந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்களாமா. வேறு என்னடா அப்படின்னு பார்த்தா மோடிஜி இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி 100 rupees காயினில் ரிலீஸ் பண்ணார். இப்போ அதுக்குள்ளே 75 ரூபா காயின் நாளைக்கு ரிலீஸ் பண்ணுற போகிறாராம். அது 16th. இவர் காயின்கானே ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கா. இங்கே எத்தனையோ பிரச்சனை போயிட்டுருக்கு. தெலுங்கானாலையும் ஆந்திராலையும் நல்ல மழைன்றதுனால ஃப்ளட்ஸ் வந்திருக்காமா. 15 பேர்த்துக்கிட்ட இப்போதைக்கு டெத் ரெக்கார்ட் மெயின்டைன் ஆயிருக்காமா. இன்னும் மழை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ தெலுங்கானா அண்ட் ஆந்திரா பீப்புள்ஸ் பி சேஃப். ஏதாச்சும் புதுசாக சொல்கிறா அப்படின்னா டைகர் மரத்தை கட்டி பிடிச்சி பார்த்துருக்கோமா. இது வெரி ரேருங்க. வித்தியாசமான இந்த ஃபோட்டோ எடுத்ததுக்கு 2020 இன்டர்நேஷனல் வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபி அவார்ட் கிடச்சிருக்காமா. கீப் ஸ்மைலிங்.